speed to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals that take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop, as we shout from the top. We're gonna be two hearts running wild. Hello all, welcome back to my channel. நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் அண்ட் டூ ஃபாலோ மை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட். ஸோ லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி ஒரு 3 days சம்மர் வெக்கேஷன் போயிருந்தோம். நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இட்ஸ் எ பிளான் ட்ரிப் தான். ஒரு 2 months முன்னாடியே பிளான் பண்ணி எங்கே போகிறது, எங்கே ஸ்டே பண்ணுறது, ஸோ அதுக்கான பிளானிங் ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணியிருந்தோம். ஸோ நாங்களும் அப்புறம் எங்களோட ஃப்ரெண்ட் ஃபேமிலி 2 ஃபேமிலி சேர்ந்து போயிருந்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. Day 1 நாங்கள் வந்து ஊட்டியில் ஸ்டே பண்ணியிருந்தோம். early morning கிளம்பி ஊட்டி போயிட்டு டேரெக்டாக ஊட்டி போனதுமே A to Bயில் போய் நல்லா சூப்பராக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே வந்து ரூம் போய் செக்இன் பண்ணலை, டேரெக்டாக போட் ஹவுஸ் போயிட்டோம். போட்டிங்க்கு என்ட்ரி ஃப்ரீயும் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு எந்த மாதிரி நம்ம போட் சூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பெர் ஹெட் வந்து சார்ஜஸ் இருக்கும். நாங்கள் வந்து 4 adults வந்து ஆக்குப்பை பண்ணுற மாதிரி பெடலிங் போட் தான் சூஸ் பண்ணியிருந்தோம், ப்ளஸ் கிட்ஸு. ஸோ 30 minutes வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்ம பெடல் பண்ணி ட்ரைவ் பண்ணிக்கலாம். ஸோ அது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வெளியே வந்ததுமே மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் ஷாப்பிங் ஏரியா மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு டேரெக்டாக ரூம் வந்து செக்இன் பண்ணோம். ரூம் வந்து செக்இன் பண்ணி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு 30 minutes தான் டேரெக்டாக மதியானம் லஞ்சுக்கு போயிட்டோம். அப்போவே டைம் வந்து 1:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஷிங்கோஸ் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். நீங்கள் ஆல்ரெடி இது ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் அண்ட் வெரி ஓல்டு ரெஸ்டாரண்ட் வேறு. ஃபுட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சைனீஸ் குசைன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அந்த ரியல் ஆதென்டிக் ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூப்பராக அங்கே லஞ்ச் முடிச்சுட்டு எங்கே போனோம் அப்படின்னா தொட்டபெட்டா தான் போனோம். தொட்டபெட்டா வந்ததுமே வெதர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரிஸ்லிங் ப்ளஸ் மிஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஹெவியாக ட்ரிஸ்லிங் இருந்தனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு அம்பர்லா, அதுக்கப்புறம் நான் ரெயின் கோட் வாங்கிக்கிட்டேன். எங்ககிட்ட ஒரே ஒரு அம்பர்லா தான் இருந்துச்சு. ஸோ மேலே வந்ததுமே ஒரு டீ சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எகெயின் கீழே வந்ததும் அந்த வெதருக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும் சூடு அந்த மாதிரி இருந்தனால எகெயின் க்ரீன் டீ அப்புறம் சுண்டலெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ரூம்க்கு வரும்போது நல்லாவே ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் ஊட்டி வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் ஒரு கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன். நாங்கள் எகெயின் ரூம் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நைட்டு டின்னருக்கு வந்து வெளியே தான் போயிருந்தோம். ஸோ ஊட்டிலே தான் வெளியே ஒரு ப்ளூ ஹில் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் போய் சாப்பிட்டோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூமோட ரிசப்ஷனில் இந்த மாதிரி ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த ஃபிஷ் இருந்துச்சு. ஸோ இந்த ஃபிஷ்ஷோட ஏஜ் வந்து 5 to 6 years என்னமோ சொன்னாங்க. 6 years அவங்க வந்து வச்சுருக்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. அண்ட் தென் அதை வந்து நாங்கள் செல் பண்ணுறதுக்காக பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரூமே செக் அவுட் பண்ணிட்டோம். செக் அவுட் பண்ணி மேலே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்துட்டோம். அங்கேயே காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த ரூம் வந்து வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால கிடைக்காம லாஸ்ட் மினிட்ல ஏதோ ஒரு ரூம் வேணும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணி வந்த ரூம். ஸோ அவ்வளோ நல்லாவே இல்லை. பட் ஓகே, ஒரு நைட் அப்படிங்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். ஃபுட்டுமே ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து டேரெக்டாக வயநாடு கிளம்பிட்டோம். ஸோ வயநாடு போகிற வழியில தான் பைன் ஃபாரஸ்ட். ஸோ அதனால் பைன் ஃபாரஸ்ட் வந்து கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அன்றைக்கி வந்து ரொம்ப சன்னியாக இருந்துச்சு வெதர் வந்து. ஸோ போயிட்டு வரதுக்குள்ளே அவ்வளோ எல்லாருமே ரொம்ப டீஹைட்ரேட் ஆன மாதிரி ஆகிட்டோம். ஸோ அதனால் ரிட்டன் வரும்போது இளநீ ஜூஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வயநாடு கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் அங்கே வயநாடு ரீச் ஆகுறதுக்கு 3:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் ஆன் த வேலே
ஃபோன் பண்ணி என்ன மெனு என்ன லஞ்ச் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ அவங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் கீழே உள்ளே என்டர் ஆகி கீழே போனதுமே அவங்க கீழே வந்துட்டாங்க வெல்கம் ட்ரிங்க் எடுத்துகிட்டு. ஹைபிஸ்கஸ் லெமனெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு வெல்கம் ட்ரிங்க், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் கொடுத்துருந்தாங்க, ஜாக் ஃப்ரூட் போட்டுக்கு என்ன தப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ரூம் செக்இன் பண்ணலை, டேரெக்டாக லஞ்சுக்கே போயிட்டோம் சாப்பிட்றதுக்காக. ஃபுட்டெல்லாம் டாப் நாச் அப்படிங்க சொல்லாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபுல்ஃபில்லான லஞ்ச் வந்து அன்றைக்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ரூம் போய் செக்இன் பண்ணோம். ரூம் வந்து அவ்வளோ ஏஸ்தட்டிக்காக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ ப்ரீமியமான ஒரு லக்ஸூரியான ஒரு ரூம் ஸ்டே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே அவங்க யூஸ் பண்ணியிருந்த ஃபர்னிச்சர்ஸ், லைட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த காட்டேஜஸ் எல்லாம் அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முன்னாடி எந்த ட்ரீஸுமே கட் பண்ணலை. அந்த மாதிரி சில யூனிக் திங்ஸ் இந்த காட்டேஜ்க்கு இருக்குது, இந்த ரெசார்ட்க்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ரீப்ராசஸ்ட் வுட்டு தான். அது மாதிரி லைட்ஸு, லேம்ப்ஸ் எல்லாமே அவங்க அங்கே ப்ரொடியூஸ் பண்ணுற ஃப்ளவர்ஸ்லேருந்து மேக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் உள்ளே வந்ததுமே இந்த மாதிரி ஒரு சூப்பரான வெல்கம் நோட் வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அங்கேயே இருக்கலாம், ஒரு 2-3 டேஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷார்ட்ஸ் அண்ட் லாங் வீடியோக்கு கொஞ்சம் கிளிப்பிங்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு லக்கேஜ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு டேரெக்டாக ஸ்விம்மிங் பூல் போயிட்டோம் குளிக்கிறதுக்காக. ஸ்விம்மிங் பூல் வந்து 2 இருந்துச்சு, அடல்ட்ஸ்க்கு தனியாக, அதுக்கப்புறம் கிட்ஸ்க்கு வந்து தனியாக இருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு. ஆனால் அடல்ட்ஸோட ஸ்விம்மிங் பூல் வந்து 5 to 6 ஃபீட் இருந்துச்சு. நானே வந்து ஃபுல் லெக் வந்து ப்ளேஸ் பண்ணால் டில் என்னோடய நோஸ் வரைக்குமே தண்ணி வர மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களை விட கிட்ஸ் தான் அங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க ஸ்விம்மிங் பூலில். மோர் தென் ஒரு 1 ஹவர் மேலே ஸ்விம்மிங் பூல்லே தான் இருந்தோம். அதுவும் கிட்ஸ் ஸ்விம்மிங் பூலில் வந்து தண்ணி வந்து ரொம்ப வார்மாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்விம்மிங் பூல்லேருந்து ரூம் வந்ததும் நல்லா ஹாட்டாக ஜிஞ்சர் டீ கொடுத்தாங்க. ஸோ என்னென்னா, நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டில் சாப்பிடும்போது நமக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து ரூமில் வந்து டீ ஏதாவது ஆர்டர் பண்ணால் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பேமெண்ட். எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஃபைனலாக லாஸ்ட் டே பில்லிங்க்கு போகும்போது தான் ஸோ நாங்கள் வந்து மார்னிங் ஈவினிங் எல்லாம் அடிஷ்னலாக டீ வாங்கினதுக்கு எல்லாமே சார்ஜஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவே ஒரு 700-800 வந்துருந்துச்சு. ஸோ நீங்கள் மாதிரி போனீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் டீ எல்லாம் வந்து அந்த காம்ப்ளிமெண்ட்ரியில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஸோ இது எங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து வெளியே சாப்பிட்டுட்டு அப்புறம் ரூம் வந்து டே வாங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் டயர்டில் எல்லோரும் மார்னிங் 8 o'clock வரைக்கும் நல்லா தூங்கணும். அதுக்கப்புறமா எந்திச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டேரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து கீழே போயாச்சு. ஸோ இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட்லி. ஸோ நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எதை பார்க்குறது எதை சாப்பிட்றதுனே தெரியல. சில டிஷ்ஷெல்லாம் நான் வந்து டேஸ்ட்டே பண்ணலை, ஏன்னா சாப்பிட முடியல. ஸோ ஒரு இடியாப்பம் ஒரு இட்லி சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு அண்ட் தென் ஃபுட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. லஞ்ச் ப்ரொவைட் பண்ணதும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் எல்லோரும் ஒரு 1/2 hour வந்து ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் ஸ்விம்மிங் பூல் போனோம். ஸ்விம்மிங் பூலில் தான் பசங்க வரவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ரூம் வந்து
வந்து பேக்கப் பண்ணி செக் அவுட் பண்ணியாச்சு. ஸோ கீழே வந்ததுமே எங்களுக்கு ஃபார்ம் ஃப்ரெஷ் டிலைட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. பலாப்பழம், மேங்கோ, ஸ்பைசஸ் கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் வாங்கலை. ஸோ அங்கேருந்து கிளம்பி டேரெக்டாக வர வழியில் வந்து ஒரு பெரிய சர்ச் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு பேலஸ் மாதிரி இருந்துச்சு. சரி கீழே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போனால் சர்ச்சுமே ஓப்பனில் தான் இருந்துச்சு. அங்கே போய் பார்த்துட்டு பிஃபோர் டே நைட்டு டின்னர் சாப்பிட்ட சேம் ஹோட்டலில் தான் நெக்ஸ்ட் டே மதியானம் லஞ்சுமே வந்திருந்தோம். சட்டி சோறு வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து டேரெக்டாக ஊட்டி கிளம்பணும். ஊட்டி வந்து ரீச் ஆகும்போது ஈவினிங் 6:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ டேரெக்டாக பொட்டானிக்கல் கார்டன் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பை 7:30 அந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர் கிளம்பணும். கோத்தகிரி வழியாக தான் இறங்கணும். இதோடு இந்த vlog நான் வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய். வில் see you next video.